ஹாய் குட்டீஸ், நான் தான் உங்கள் சூப்பர் ஃபில்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் குருவிகளை எப்படி ஸ்விமிங் பண்ண சொல்லி பார்க்கலாம். வாங்க குட்டீஸ். हाय बच्चे, वे यहाँ आपके सुपर स्कूल में कैसे ये सब ठीक ठाक है? चलो आज हमारा घर में चिड़िया कैसे स्विमिंग करते बोल के देखते, ठीक है? चलो बच्चे. குருவியை பாருங்க எப்படி குளிக்குன்னு சொல்லி कुछ तोड़ते पारे चिड़िया कैसे नहा रहे बोल के देखो. अच्छे से नहा रहा है ना. मैं आगे जाऊंगी तो भाग जाएगा. कितना अच्छे से नहा रहा है देखो. एक एक डुबकी लगा रहे थे, एक एक डुबकी लगा के आ रहे बाहर अंदर जाके नाके नाके दो नाली आगे तीसरा नाने वाला यार एक नाने की ரெண்டு பிரிவு குளிச்சுச்சுங்க. இப்படி உள்ள முங்கி முங்கி குளிச்சுட்டு ஓடுது பார்த்தீங்களா. தோட்டத்துக்கு போய் நல்லா இருந்து இந்த வீடியோ எடுத்துன்னு 2-3 நாளாக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் அந்த முதல்ல போட்ட वीडियो வரல பார்த்தீங்களா. 2 दिन बाद मैं वीडियो करने ट्राई किया, वो 2 दिन बाद पहले मैं वीडियो डाला उसमें भी नहीं डाल पाया. इतना चिड़िया आता है वो वीडियो करे फोटो भाग जाता है. अब ये स्विमिंग करने को रेडी हो रहा है. करूँ नहीं करूँ बोल कर सोच रहा है जंप करने के लिए. चिड़िया कूद जाओ. एक कुருவி உனக்காண்டி வீடியோ எடுக்கணும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்படி உள்ள ஓடிட்டு ஓடு ஓடு நமக்கிட்டே சொல்லி सोच रहा डर लग रहा है उसको कि सब साथ में था तभी डर नहीं था. अकेले है ना कहीं डूब गई तो कौन बचाएगा बोल के सोच रहे. நிறையா குருவி இருக்கணும்னா குளிச்சுங்க. இப்போ சிங்கிளாக இருக்கனால பயப்படுது. என்கிட்ட உள்ளேருந்து மாட்டிக்கிட்டோன்னா உள்ள விழுந்து எப்படி எந்திக்க சொல்லி யோசிச்சிருக்கு. जंप पन्ने जंप पन्ने 1 2 3 सुनाने बनने बोला. 1 2 3 बोलेगी तब कूदेगा लग रहा है मेरे को. हाँ कवा स्नान कर रहा है चिड़िया. देखा कैसे कर रहा है बोल के सिर्फ पहले मुंह को नला रहा है. टपकड़ी बोल रही है. பின்னாடி கொஞ்சம் முன்னாடி கொஞ்சமாக சுற்றி குளிக்குது பாருங்க. कैसे नहा रहे எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குளிக்குது. கொஞ்சம் முன்னாடி குளிக்குது, கொஞ்சம் பின்னாடி குளிக்குது, கொஞ்சம் முன்னாடி குளிக்குது, கொஞ்சம் பின்னாடி குளிக்குது. எங்கள் வீட்டில் குருவிகளை எப்படி ஸ்விம்மிங் பண்ணி சொல்லி பார்த்தீங்களா? எப்படி சொல்லி மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு மசூரை தெரியப்படுத்துங்கள். बाय कुटीज, टेक केयर. उनके सुपर कूल मम. क्या बच्चों, हमारा घर में चिड़िया कैसे स्विमिंग करा देखा, कैसे लगा बोल के भूला बिना सब्सक्राइब करके बेल प्रेस करके आपको तुरंत बताइए. बाय बच्चों, टेक केयर. आपके सुपर कूल मम.